Hi guys, welcome to our channel Fashion Definition. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஷூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இங்க வச்சிருக்காங்க. இந்த ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பனக்கார ஸ்ட்ரீட்டில் போத்தீஸ்க்கு பேக் சைட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கடையோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 10 rupees ஷாப் அப்படின்னு போட்டிருக்கோம். எது எடுத்தாலும் 10 ரூபா அப்படின்னு சொல்லி முன்னாடி என்ட்ரன்ஸில் போட்டிருப்பாங்க. நீங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஷூ, ஸ்லிப்பர்ஸ் அதெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. போன வீடியோ பார்த்தீங்கன்னா இதே ஷாப்பில் ஸ்லிப்பர் கலெக்ஷன் என்னென்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் ஒன்றும் அந்த வீடியோ பார்க்கலன்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இங்கே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே கட் ஷூ மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டைப்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு லேஸ் மாடலில் வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் டைப் கொடுத்துருக்காங்க. பட்டன் வச்சு ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார் வச்சு கவர் பண்ணி முன்னாடி க்ளோஸ் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. சைஸும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷூவாக எடுத்து உங்களுக்கு காட்ட முடியல, அதனால் அப்படியே வீடியோவை கவர் பண்ணி போட்டிருக்கோம். பின்னாடி உங்களுக்கு பிக்சர்ஸ் நிறையா போட்டிருக்கோம், நீங்கள் அதுலேயே தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஷூவோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 250 தான். உங்களுக்கு பாருங்கள் 250க்கு எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஓப்பன் டிஸ்பிளேயில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பொறுமையாக டிசைன்ஸ் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சைஸ் கூட நம்ம போட்டு பார்த்து ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வாங்கிக்கலாம். டிசைன்ஸும் அவ்வளோ இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி கலரும் சூப்பரான கலர்ஸில் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஆஃபீஸ் போகிறோம் இல்லை காலேஜ் போகிறவங்களாம் இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி லோயஸ்ட் ப்ரைஸில் இந்த மாதிரி வாங்கினா ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம சேனலில் ஆன்லைன் ஷாப்பிங் வீடியோஸ் நிறையா போட்டுட்ருக்கோம், போய் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு தேவையான ஸ்லிப்பர் ஐட்டம்ஸ், ஷூ அந்த மாதிரி இருக்குது. குட்டீஸுக்கு தேவையான ஸ்லிப்பர் ஐட்டம்ஸ், ஷூஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அதெல்லாம் பின்னாடி ஒரு சில பிக்சர்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் வந்து வெறும் 10 rupeesலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி உங்களுக்கு கிச்சன் ஐட்டம்ஸு, குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு ஜாமான் அந்த மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் போனீங்கனாலே ஃபுல்லாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம் கம்மி ப்ரைஸில். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் என்னென்ன வாட்ச் கலெக்ஷன்லாம் பார்க்குறீங்களோ அது எல்லாமே இங்கே வந்து லோயஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வீடியோ வாட்ச் கலெக்ஷன் வீடியோ போடுறோம் பாருங்கள். இந்த ஷாப்பில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கில் அவைலபிளாக இல்லை, நம்ம டைரெக்டாக போய் வாங்குற மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனலில் போன வீடியோ பார்த்தீங்கன்னா இதே ஷாப்பில் எடுத்த ஸ்லிப்பர் கலெக்ஷன் வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். உங்களுக்கு 150 rupeesலேருந்து ஸ்லிப்பர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட அப்டேட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் கலெக்ஷன் பாருங்கள். உங்களுக்கு பிராண்டடான ஐட்டம்ஸில் எவ்வளோ டிசைன் கொடுப்பாங்களோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வார் டைப்பில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குட்டீஸ்க்கான ஸ்லிப்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் இதில் கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் இந்த சின்ன குழந்தைங்களுக்கான ஷூ ஐட்டம்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டினியூவாக நம்ம சேனலில் வந்து விசிட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.